புதுயுகம் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். வெல்கம் டு நிகழ்ச்சி. இது SRM Global Hospitals வழங்கும் நலம் அறிவோம். தீபாவளி சீசன் வந்தாச்சு. இன்னும் ஒரு நாளில் மிகப்பெரிய பண்டிகை காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து ஷாப்பிங் அது இதுன்னு குடும்பத்தோட எப்படி ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபோர்ஸில் இறங்கியிருக்க ஒரு நேரம். இன்னொரு பக்கம் மழை வருமா வராதா அப்படின்ற ஒரு பல கன்ஃபியூஷன்ஸ். இது எல்லாத்துக்கும் மத்தியில் நம்மளுடைய உடல் நிலையுமே வந்துட்டு ரொம்ப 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 முக்கியம். அதையும் வந்து நம்ம பாதுகாத்துக்கணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம நலம் அறிவோம்னுடைய எபிசோட்ல ரொம்ப தேவையான ஒரு எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு எபிசோட். பிகாஸ் இந்த மாதிரியான ஒரு பண்டிகை காலத்தில் ஏற்படக்கூடிய எமர்ஜென்சியிலேருந்து எப்படி நம்மளை காத்து இருந்துக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு கேரை நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இவங்களை ஆபத் பாந்தவன் கூட சொல்லலாம். ஏன்னா எல்லா மருத்துவருமே வந்துட்டு அப்படிதாங்க, நம்மளுக்கு தேவையான நேரத்தில் கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஒரு முதல் உதவி அப்படின்றத செஞ்சுருவாங்க. ஆனால் அந்த முதல் உதவி அப்படின்னு செய்கிற இடத்துல இவங்களுடைய இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் வந்திருக்கக்கூடிய மருத்துவனுடைய பாட்டு மிக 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 அதிகம். இன்னைக்கு SRM Global Hospitals இருந்து எமர்ஜென்சி மற்றும் கிரிட்டிக்கல் கேர் பிரிவுலேருந்து சீனியர் கன்சல்டன்ட் டாக்டர் ஹரி பிரசாத் அவர்களை தான் இணைந்திருக்காங்க. அவங்ககிட்ட தான் நிறைய விஷயங்கள் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார். வணக்கம் மேம். நலமா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கேன். First of all, a very advance happy Diwali புதுயுகம் சார்பா. Thank you so much and I wish you a very happy advance and Diwali. Yes. பண்டிகை காலம் எல்லாருமே வந்து இனிப்பு பலகாரம், புது ட்ரெஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல அன்ஃபார்ச்சுனேட்லி தவிர்க்க முடியாத சில ஆக்சிடென்ட், சில ட்ராமாஸ் வந்து நடக்க தான் கூடும் இல்லையா? நீங்கள் இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு எங்களுக்கு விளக்க முடியுமா? என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் டியூரிங் திஸ் ஃபெஸ்டிவல் சீசன் வந்து நடக்கும்? Especially Diwali is happiness. Yes. So happiness comes with safety. ஸோ சேஃபாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு எவ்ரிபடி வில் பி வெரி ஹாப்பி செலிப்ரேட்டிங் த திவாலி. ஸோ பட் நமக்கு என்ன நடக்கும்னா இந்த திவாலி டைமில் தான் வெரி பிஸி எமர்ஜென்சி இட் வில் பி. பிகாஸ் ஆல் த அதர் ஓபிடிஸ் வில் பி க்ளோஸ்ட். ஓபிடிஸ் க்ளோஸ் ஆகும்போது வந்து நமக்கு ஓபிடிஸ் ஆஸ் வெல் அஸ் எமர்ஜென்சிஸ் வரும். ஸோ திவாலினா அடிஷ்னல் எமர்ஜென்சிஸ் வரும். நார்மலாக இருக்கிறதோட அடிஷ்னல் எமர்ஜென்சிஸ் வரும். லைக் அடிஷ்னல் எமர்ஜென்சிஸ் லைக் பர்ன்ஸ், பிளாஸ்ட் இன்ஜுரிஸ், ஆஸ்துமா இன்க்ரீஸ் ஆகிறது, ஏன்னா பொல்யூஷனால் ஆஸ்துமா இன்க்ரீஸ் ஆகிறது, கார்டியக் எமர்ஜென்சி, ஸ்ட்ரோக்ஸ் இதெல்லாமே நார்மலாகவே வரும். ட்ராமாஸ் வரும், ஏன்னா நமக்கு இந்த பாம் பிளாஸ்ட் எல்லாமே டிஸ்ட்ராக்டிங் திங்ஸ். நார்மல் டிராஃபிக்கில் வந்து சின்ன சின்ன பாம்ஸ் எதனா படும்போது வந்து அந்த டிரைவர் டிஸ்ட்ராக்ட்ஸ், அப்போ ட்ராமாஸ் வரும். ஸோ இந்த மாதிரி திங்ஸ் வந்து ரொம்ப காமனாக திவாலி டைமில் வி எக்ஸ்பெக்ட். ஸோ வி பி ப்ரிப்பேர்ட். இந்த மாதிரி எமர்ஜென்சிஸ் வந்தால் என்ன பண்ணணும் உடனே அன்றது வந்து வில் பி ப்ரிப்பேர்ட் வித் எமர்ஜென்சிஸ். பொதுவாக தீபாவளின்னு எடுத்துக்கிட்டாலே பட்டாசு எல்லாருமே வந்து வெடிப்பாங்க. அதுலேயும் வந்துட்டு குழந்தைகள் வந்து ரொம்ப ஈடுபாடோடு இருப்பாங்க பட்டாசு வெடிக்கிறதுல. அவங்களுக்கு அதில் ஒரு ஆனந்தம்னு கூட சொல்லலாம். இப்போ கிட்ஸுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு கிராக்கர்ஸ் பட்டாசு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சேஃப்டியான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு கொடுங்க அப்படின்னா வாட் வில் பி த டிப்ஸ் யூ வில் பி கிவிங்? ஃபைன். ஃபர்ஸ்ட் நெவர் லீவ் யுவர் சில்ட்ரன் unattended. தட்ஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். நீங்கள் சில ஃபேமிலிஸ் வில் பி ட்ரைனிங் த சில்ட்ரன் இன் டிஃப்ரெண்ட் வேஸ். ஸோ நீங்கள் சொல்கிறது சில்ட்ரனுக்கு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அதே விஷயம் வந்து இன்னொரு பேரண்ட்டு சொல்லாமல் இல்லை. ஸோ நீங்கள் நல்லா சொல்லி கொடுத்தாலும் அதர் சில்ட்ரன் மே பி டூயிங் சம் மிஸ்யூஸ் திங்ஸ். அந்த டைமில் வந்து எதனா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கலாம். ஸோ சில்ட்ரன் வந்து அன்அட்டெண்டடாக எப்போவுமே விடாதுங்க, ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் வந்து வெனவர் ஒரு பட்டாசு வெடிக்கிறான்னா அதுக்கு பாக்ஸுக்கு மேலே இருக்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிச்சுட்டு அது எப்படி வெடிக்கணும்ன்றது பாருங்கள். அண்ட் சேஃப் டிஸ்டன்ஸில், ஓப்பன் ஸ்பேஸில் சேஃப் டிஸ்டன்ஸில் வச்சுக்கிட்டு வெடிக்கிறது. ஆஸ் வெல் ஆஸ் கிளாத்ஸ், காட்டன் கிளாத்ஸ் போடுறது, ஷூஸ், கரெக்டான செப்பல், கவரிங் இருக்கிறது, ஃபுல்லாக கவரிங் இருக்கிற மாதிரி செப்பல் போட்டுக்கிறது. அண்ட் ஒரு சேஃப்டிக்காக ஒரு வாட்டர் பக்கெட் ஆர் சம்திங் அந்த பேர்ன் பண்ண பின்னாடி அந்த வாட்டர் பக்கெட்டில் போட்டுறதுக்கு ஒரு சேஃபான ஒரு பக்கெட் போட்டிருக்கிறது. ஆஸ் வெல் அஸ் வீட்டில் வந்து யாருன்னா பெரியவங்க யாருன்னா இருக்காங்க, ஏர்வே டிசீஸ் பிரச்சனை இருக்கிறது அவங்கள இருக்காங்க, அந்த மாதிரி எதனா இருந்தால் அவங்களுக்கு வந்து சேஃப்டியாக மெடிகேஷன்ஸ் கரெக்டாக நம்ம முன்னாடியே பார்த்து வச்சுக்கிறது. ஆஸ் வெல் அஸ் டேப்லெட்ஸ் ரெகுலராக போட்டிருக்காரா இல்லையா, பிகாஸ் லேட் நைட் ஸ்லீப்ஸ் எதனா இருக்கும். அந்த மாதிரி டைம்ஸில் வந்து ஸ்கிப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிடுவோம். ஸோ இந்த ஆயிலி ஃபுட்ஸ் சாப்பிட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த எல்லா திங்ஸ் நம்ம பார்க்கணும். இட்ஸ் நாட் லைக் ஒன்லி ஒன் திங் வாட் வி நீட் டு சி. ஸோ இப்படி பார்த்தா வி கேன் ட்ரை டு ப்ரிவெண்ட் த ஃபோர்த் கமிங் இன்ஜுரிஸ்.
கண்டிப்பா இந்த பண்டிகை நேரத்துல தேவையான பாதுகாப்பு முறைகளை தான் நீங்க இவ்வளவு நேரமா விளக்கிட்டு இருந்தீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம். இது நலம் அறிவோம். லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம். ஓகே ஓகே சார். சார் புதியகம். வணக்கம் சார், சொல்லுங்க, எங்க இருந்து கூப்பிடுறீங்க? டாக்டர் வணக்கம். நீங்க டிவியை பார்க்காம போன்ல பேசுங்க சார். நீங்க பேசுறது நல்லாவே கேக்குது. சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்க போறீங்க? நான் எனக்கு வயசு 66. நான் ரூம்குள்ள தனியா உட்காந்துருக்கேன், டிவி பார்த்துட்டு இருக்கேன். ஓகே. அந்த பேத்தி ஒரு 6 வயசுல இருக்கா. அவ இந்த மாதிரி நேரத்துல தீபாவளி பண்டிகை நேரத்துல பட்டாசு வெடிக்கும் போது எந்த அளவுக்கு நாங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டு சொல்ல முடியுமா? ஓகே. சோ உங்களுடைய பேத்திக்கு 6 வயசு ஆகுதுங்களா? 6 வயசு ஆகுது. ஓகே ஓகே. சோ அவங்களுடைய கிராண்ட் டாட்டர், அவங்களுடைய பேத்தினுடைய பாதுகாப்புக்கு நாங்க என்னெல்லாம் பண்ணணும் இந்த தீபாவளி டைம்ல அப்படின்றது அவருடைய क्वेश्चन. எஸ், இப்போ நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார் நம்ம இப்போதான் சார் எனக்கு 66 வயசு ஆகுது சார். எனக்கு ஆபரேஷன் ஆனதுனால நான் மொபிலைசேஷன்ல கிடையாது, வாக்கர் மூலமா தான் போயிட்டு இருக்கேன். வாக்கர் மூலமா ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார். சோ என்னோட பேத்தி 6 வயசு. அவ வெளியில பட்டாசு வெடிக்கும் போது இதெல்லாம் வெடிக்கும் போது எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் கொஞ்சம் சொல்ல முடியுமா டாக்டர்? கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார் ஜஸ்ட் நவ் வி ஸ்போக், இப்போதான் பேசணும் நம்ம. ஓகே ஓகே. குழந்தைகள் அன்அட்டெண்டடா விடாதீங்க. நீங்க யாருன்னா கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிகாஸ் 6-year-old கிட்னாலும் யூ ஹாவ் டு மீன்ஸ் லைக் தனியாக விடக்கூடாது. செகண்ட் திங், காட்டன் கிளாத்ஸ் போடுங்க. காட்டன் கிளாத்ஸ், ஷூஸ் போடுங்க. ஆஸ் வெல் ஆஸ் ஒரு தனியாக பக்கெட்டில் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் இருந்து வெளியே போகும்போது அவங்களுக்கு அந்த மெட்டல்ஸ், கெமிக்கல்ஸ் இது எல்லாமே டச் பண்ணி திரும்பி வாயிலோ ஸ்வீட் சாப்பிடும்போது கையில் டைரெக்டாக அப்படியே வாயில வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கை நல்லா வாஷ் பண்ணிக்க சொல்லுங்கள். ஒன்ஸ் இட் இஸ் பின் டன், ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸில் வெடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பட்டாசு வெடித்த உடனே வீட்டுக்கு உடனே கூட்டிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அன்டில் அவங்க வீட்டுக்கு வர வரைக்கும் நீங்கள் சூப்பர்வைசேஷன் இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹாவ் எ சேஃப் தீபாவளி சார். எஸ், தேங்க்ஸ் ஃபார் காலிங். ஹாப்பி தீபாவளி. குழந்தைங்கள் கிட்ட இருந்து என்ன மாதிரியான கேசஸ் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க டியூரிங், அதுவும் இந்த மாதிரியான பண்டிகை நேரத்தில்? எஸ்பெஷலி சில்ட்ரன்னா நமக்கு இந்த பேர்ன்ஸ் நம்ம நிறைய பார்த்தோம். சின்ன சின்ன பேர்ன்ஸ் அவங்க எவ்வளோ சூடாக இருக்குன்னு தெரியாமல் டச் பண்ணுவாங்க. ஸோ அதனால ஆர் கால் வைப்பாங்க மேலே. ஸோ அந்த எஸ்பெஷலி திஸ் ஏற்கனவே வெடிச்ச பட்டாசு மேலே, ஆமாங்க, அதுக்கு மேலே வச்சினதுனால அவங்களுக்கு பேர்ன் இன்ஜுரிஸ் வரும். ஸோ பேர்ன் இன்ஜுரிஸ்னால் இட் கேன் பி மைல்டு ஆர் சிவியர் இன்ஜுரிஸ் ஆல்சோ. கண்டிப்பாக. ஸோ எனி கைண்ட் லைக் மைல்ட் ரெட்னஸ் நம்ம கை கூட ஆல்மோஸ்ட் ஆம்பிடேட் ஆனதுலோக நம்ம இன்ஜுரிஸ் பார்த்துருக்கோம். ஆஸ் வெல் அஸ் இந்த பொல்யூஷனால் நமக்கு நிறைய ஆஸ்மாட்டிக் கேசஸ், எஸ்பெஷலி சில்ட்ரன் நமக்கு நிறைய ஆஸ்மாட்டிக் கேசஸ் வருது. எக்ஸாசர்பேஷன் ஆஃப் ஆஸ்மா. ஸோ இதுதான் மெயின் சில்ட்ரன் வருது. வணக்கம். ஹலோ. ஹலோ. வணக்கம் சார், எங்க இருந்து பேசுறீங்க? நான் கர்நாடகாலேருந்து கேஜிஎஃப்லேருந்து பேசுறேன். ஓகே, என்ன கேள்வி கேட்க போறீங்க இன்னைக்கு? இது ஒரு ஜெனரல் கேள்வி. ஷூர். எனக்கு ஸ்டென்ட் வச்சிருக்காங்க ஹார்ட்ல. எனக்கு பித்த பையில கல் இருக்குது, அத ஆபரேஷன் பண்ணலாமா அது? ஓகே. அப்படி டாக்டர் ஒரு ஜெனரல் கேள்வி கேட்கலாமா? கண்டிப்பா. உங்களுடைய வயது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? என் வயது 60 வயதுங்க. ஓகே சார். எஸ் சார். சார் வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம். ஸோ நீங்களுக்கு ஸ்டென்ட் வச்சிருக்காங்க அண்ட் பித்தப்பாயில கல் இருக்கு. ஆமா சார். அது ஆபரேஷன் பண்ணலாம்னாக்க கொஞ்சம் கிரிட்டிக்கல்ன்றாங்க, பண்ணலாமா? சார், பித்தப்பையன்ல கல் இருக்கிறதுக்கு ஆபரேஷன் பண்ணணும் சார். இது கார்டியாக் ரிலேட்டட் திங் இஸ் செப்பரேட். இது நீங்களுக்கு எப்படி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்களோ மெடிகேஷன்ஸ் இதெல்லாமே யூஸ் பண்ணணும். அலாங் வித் தட் நம்ம இந்த பித்தப்பையனில் இருக்கிறது கல்லுக்கு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணி எப்போ சர்ஜரி பண்ணணும்னு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் சார். ஓகே, அழைப்புக்கு ரொம்ப நன்றி. ஹாப்பி தீபாவளி. குடும்பமா எப்படி சேஃப்டியா இருக்கலாம்? நம்ம குழந்தைங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணோம், பட் குழந்தைங்களை பார்த்துக்கிற அம்மா, அப்பா, உற்றார் உறவினர் எல்லாருமே இருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு ஃபேமிலியா இந்த பண்டிகை டைம்ல நாங்கள் எப்படி சேஃப்டியா இருக்கலாம்? வாட் ஆர் த சேஃப்டி மெஷர்ஸ்? ஓகேம்மா. ஸோ ஆஸ் வி ஹவ் டிஸ்கஸ்ட் ஆல் த திங்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம திவாலினாலவே வி லேம்ப் த லைட்ஸ். கண்டிப்பாக. ஸோ அந்த லேம்பிங் லைட்ஸ் கரெக்டாக எங்கள் இடத்துல வைக்கிறீங்க
அன்றது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு கர்டன்ஸ்க்கு கீழே வைக்காம ஒரு கிளாத் ஏரியாஸ் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கிற ஏரியாஸில் வைக்காம ஒரு ஃப்ரீயானது இடம்ல வச்சுட்டிங்க. ஆஸ் வெல் அஸ் நமக்கு இப்போ புதுசாக என்ன வருதுன்னா எலக்ட்ரிக்கல் லேம்ப்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் லேம்ப்ஸ் யூஸ் பண்ணும்போது வந்து நிறைய டைம்ஸில் வி காட் கேசஸ் ஷாக்ஸ் வருது. ஸோ குழந்தைகள் வந்து டச் பண்ணுறது அந்த மாதிரி டச் பண்ண உடனே அவங்களுக்கு ஷாக். ஸோ அது கூட அந்த ஸ்கின் வந்து நல்லா டீப் இன்ஜுரிஸோடு வராங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது வந்து சேஃப் ஹைட்ஸில் வைங்க. சேஃப் ஹைட்ஸில் வச்சுக்கிட்டு சேஃபானது டைமிங்ஸில் நீங்கள் ஈவினிங் ஃபுல்லாகவே வைக்கலாம். பட் நைட்டில் வந்து ஃபுல்லாக வைக்காமல் ஒரு சில டைம்க்கு அப்புறம் வந்து ஆஃப் பண்ணுறது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த லேம்ப்ஸ் ஆல்சோ ஃபுல்லாக ஆஃப் ஆன பின்னாடி நீங்கள் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆஸ் வெல் அஸ் வீட்டில் வந்து ஒரு இந்த பொல்யூஷன் டைம்ஸில் வந்து விண்டோஸ் வந்து வெளியிலேருந்து பொல்யூஷன் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு விண்டோஸ் கரெக்டாக க்ளோஸ் பண்ணி ஆஸ் வெல் அஸ் ஏர் பியூரிஃபையர்ஸ் எதனா இருந்தால் வீட்டில் யூஸ் பண்ணிடுங்க. அட்வான்ஸ்டாக மெடிகேஷன்ஸ் வந்து நீங்களோட ஹெல்த் பார்க்குறதுக்கு இப்போது ஒரு ஃபாதர் மதர் இருக்காங்க, அவங்களுக்கு எதனா டிசீஸ் எதனா இருந்தால் அந்த டிசீஸ் வந்து எமர்ஜென்சியாக நம்ம வெளியே போயிட்டு ஒரு மெடிகேஷன் எடுத்துகிட்டு வராமல் நம்ம வீட்டிலையே ஒரு மெடிகேஷன் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி கார்டியாக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆஸ்பிரின் உள்ளே வைக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஃபஸ்ட் எய்ட் கிட்டு பர்ன்ஸ் வந்தால் ஒரு ஃபஸ்ட் எய்ட் கிட் வீட்டில் வச்சுக்கோங்க. வராதன்னு எதாவது இல்லை, பட் வந்தால் நம்ம வந்து அந்த ஃபஸ்ட் எய்ட் கிட் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் ஓல்டர் ஏஜில் வந்து ஜென்ரலி வி லீவ் தெம் அன்அட்டெண்டட். ஸோ அவங்க வந்து இந்த ஃபுட் சாப்பிடும்போது சம்டைம்ஸ் சோக்கிங் நடக்கலாம். சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு ஓல்டர் ஏஜில் சீசர்ஸ் எதனா வரலாம், ஃபிட்ஸ் மாதிரி எதனா வரலாம். ஸோ அந்த மாதிரி ஃபிட்ஸ் வந்தால் நம்ம வெளியே இருக்கிறதுனால அவங்கள பார்க்காம விட்டால் அவங்களுக்கு பிரச்சனை வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும் ஓல்டர் ஏஜ் குரூப்பில். அண்ட் அந்த ஓல்ட் ஏஜில் வந்து அவங்க சடனாக கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது பெட்லேருந்து. ஸோ பெட் ரெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க, இஃப் அட் ஆல் பெட் ரிடனாக இருந்தால். So these are the things majorly we need to see as a family and நம்ம பார்த்தா along with what we have to see like precautions during the crackers. ஓகே. இப்போ ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இந்த பட்டாசு வெடிக்கிற விருப்பம் அப்படின்றது மாறும் இல்லையா? சில பேர் வந்து ரொம்ப மினிமலாக வெடிச்சுட்டு விட்டுருவாங்க, சில பேர் வந்து they'll be more crazy. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகப்படியான ஸ்டாக்ஸ் வந்து அவங்க வீட்டில் வாங்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதனால ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம்? ஸோ ஆல் த டைம் நம்ம நிறைய ஷாப்ஸில் பார்த்தோம், ஒரு சின்ன ஸ்பார்க் நடந்தாலே வித்தின் செகண்ட்ஸ் அந்த ஷாப் ஃபுல்லாகவே காலி ஆகும். ஸோ வீட்டில் கூட நம்ம நிறைய பட்டாசு வாங்கும்போது வந்து எல்லா திங்ஸ்னும் வந்து நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு ஒரே இடத்துல வைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு அது உடைச்சி அதுக்கப்புறம் திரும்பி வந்து வாங்கிக்கோங்க. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங், we are not super human beings. We are normal human beings only. ஸோ கையில் வச்சு பட்டாசு வெடிக்கிறது, ஸோ கையில் வச்சு பட்டாசு வெடிச்சின பின்னாடி வந்த காம்ப்ளிகேஷன்ஸ் பீப்புள் வில் பி சஃபரிங் லைஃப் லாங். ஒரு சின்ன விரல் கட்டானாலே நம்ம வந்து லைஃப் லாங் வந்து அதுக்கு பாதிப்பு இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே உடைச்சிருக்குன்னா கை ஃபுல்லாகவே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ we are not super human beings, we are normal human beings, that we have to remember. ஓகே, தேங்க்யூ ஸோ மச் டாக்டர். நான் ரொம்ப ரெக்வயர்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ நீங்கள் கொடுத்துருக்குறது. அண்ட் ஒன் மோர் திங், இப்போது இந்த மாதிரியான ஃபெஸ்டிவல் டைமில் என்ன மாதிரி கண்டிஷன்ஸில், அதாவது அதர் தென் இந்த பட்டாசு வெடிப்பு இந்த மாதிரிலாம் இல்லாமல், இந்த மாதிரியான விபத்துகள் இல்லாமல் என்ன மாதிரியான ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்காக எமர்ஜென்சி கேரில் பேஷண்ட்ஸ் வந்து அட்மிட் ஆவாங்க? எஸ்பெஷலி ஆஸ்மாட்டிக்ஸ் அக்யூட் எக்ஸாசர்பேஷன் ஆஃப் ஆஸ்மாலோ வருவாங்க. எதுக்குன்னா இந்த பொல்யூஷன்னால. ஓகே. செகண்ட் திங், மோர் காமன் எமர்ஜென்சிஸ் லைக் ஹார்ட் அட்டாக்ஸ், ஸ்ட்ரோக்ஸ், இது எல்லாமே இன்க்ரீசிங் ட்ரெண்டில் தான் இருக்கும். ஏன்னா கார்டியக் எமர்ஜென்சிஸ் எதுக்கு அதிகமாகும்னா நம்ம ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டாக இருக்கலாம், அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் கரெக்டாக எடுக்காமல் இருக்கிறதுனால இருக்கலாம். லைக் ஆயிலி ஃபுட்ஸ் எடுப்பாங்க. ஸோ ஸ்வீட்ஸ், இந்த ஆயிலி ஃபுட்ஸ் அவங்க ஹெல்த் கண்டிஷன் பார்க்காம எடுப்பாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனால அவங்களுக்கு தே ஃபீல் தட் அவங்களுக்கு மைல்டு கேஸ்ட்ரிக் டிஸ்டென்ஷன் எதனா இருந்தால், ஒரு ஏப்பம் அதிகமாக வந்தால் அவங்க வந்து இட் மேபி லைக் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கலாம், இது நான் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றதுனால வந்தது நினைப்பான். ஸோ அவங்க வந்து அந்த அவங்களோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்னு வந்து தே த்ரோ இட் அவுட். ஆர் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறதுனால நான் இதை எதனா சொன்னால் சிலியாக இருக்குமா
அந்த தோணும் அவங்களுக்கு. ஸோ அப்படி தே இக்னோர் த கண்டிஷன்ஸ். அப்படி இக்னோர் பண்ணுறதுனால ஈவன் ஸ்ட்ரோக் கூட அது எல்சே ஒரு வீக்னஸ் கையில் வீக்னஸ் இருக்கிறது வந்து தே won't say sometimes. ஸோ இந்த situations are common. What are common things are common, they can come. ஸோ burns, asthma, the cardiac emergencies, trauma கூட வரலாம். ஸோ ஆக்சிடென்ட்ன்றது வந்து நமக்கு சொல்லி வராது. ஸோ எனி டைம் இட் கேன் கம். பட் இந்த சுச்சுவேஷன்ஸில் இந்த திவாலி சுச்சுவேஷன்ஸில் வந்து திஸ் கேன் இன்க்ரீஸ். ஓகே. இப்போ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வீட்லேயே ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த ஒரு கைண்ட் ஆஃப் ரெமிடியை பண்ணிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். வி கேன் சேவ் டைம், வி கேன் சால்வ் திஸ் ப்ராப்ளம் ரொம்ப ஈஸியாக அப்படின்னா என்ன சொல்லுங்கள்? Definitely. So first we speak about burns because these are more common during Diwali. ஸோ பேர்ன்ஸ் வந்த உடனே வாட் யூ நீட் டு டூ இஸ், நம்ம நிறைய பேர் என்ன நினைப்பானோ ஒரு மஞ்சள் போட்டுக்கிறது இல்லைன்னா ஒரு ஆயில் போடுறது அந்த மாதிரி பண்ணுவான். ஸோ திஸ் லீட்ஸ் த லைஃப் ஃபார் த டாக்டர் எ காம்ப்ளிகேட்டட் ஒன். என்ன நடக்கும்னா நம்ம இதெல்லாம் போடுறதுனால வி ப்ரிவெண்ட் த ஹீட் கோயிங் அவுட். நார்மலாக நம்ம என்ன பண்ணணும்னா அவர் டார்கெட் ஷுட் பி as much as possible எவ்வளோ சீக்கிரமாக நம்ம அந்த டெம்பரேச்சர் ரைஸ்னு வந்து கம்மி பண்ண முடியுமோ அது கம்மி பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அண்டர் ரன்னிங் டேப் வாட்டர், இட் ஷுட் நாட் பி லைக் எ கோல்ட் வாட்டர் ஆர் எ வார்ம் வாட்டர், எதுவும் தேவையில்லை. ரன்னிங் டேப் வாட்டர் கீழே ஒரு 10 to 15 minutes கை வைங்க, கையில் இருந்தால் ஒரு சின்ன பேர்ன்ஸ் இருந்தால். ஸோ அப்படி வச்சுக்கிட்டு யூ கேன் ரீச் த நியர்பை ஹாஸ்பிட்டல். இல்லை ஸோ பேர்ன்ஸ் பார்த்து நம்ம பேசினா இது. ஸோ அடுத்தது நமக்கு கார்டியக் எமர்ஜென்சிஸ் இப்படி எதனா வந்தால் நம்ம வந்து உடனே ஆஸ்பிரின் எடுத்துக்கிட்டு அட்லீஸ்ட் 300 mg ஆஸ்பிரின், சியூவபிள் ஆஸ்பிரின் எடுத்துக்கிட்டு நம்ம வரலாம். ஸ்ட்ரோக் அந்த மாதிரி எதனா இருந்தால் யூ நீட் டு ரிமெம்பர், நம்ம லாஸ்ட் டைம் கூட பேசினோம், இது ஃபாஸ்ட்ன்றது ஃபேஷியல் ட்ரூப்பிங் ஒரு பக்கம் வந்து மூஞ்சி ஒரு பக்கம் தள்ளுறது, ஆர்ம் ட்ரிஃப்ட் கை வந்து இப்படி வச்சா ட்ரிஃப்ட் ஆகிறது, கை விழுந்து போறாங்க ஒரு நிலை, அண்ட் ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச் இந்த மாதிரி எதனா இருந்தால் இட்ஸ் டைம் டு ரீச் த ஹாஸ்பிட்டல் இமீடியட்லி. ஏன்னா அந்த டைம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அந்த ஃபஸ்ட்டு மினிட்ஸில் என்ன பண்ணுவோம், பேர்ன்ஸ்னாலோ கார்டியக் எமர்ஜென்சினாலோ ஸ்ட்ரோக்னாலோ ஒரு ட்ராமானாலோ அந்த ஃபஸ்ட்டு மினிட்ஸில் என்ன பண்ணுறோம் வீட்டில்ன்றது மேக்ஸ் அ லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் இன் ரிகவரி டைமில். கண்டிப்பா. அண்ட் ஆல்சோ இப்போ வரைக்குமே ஒரு சரியான புரிதல் இல்லையோ அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. அதாவது எமர்ஜென்சி கேருக்கும் ஜென்ரல் கேருக்கும் இப்போது இந்த மாதிரியான பண்டிகை நேரத்தில் ஏதோ ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்னா அந்த நேரத்துலையும் ஜென்ரல் கேருக்கு போயிட்டு நிற்பாங்க சில பேஷண்ட்ஸ். பட் அங்கே எமர்ஜென்சி கேருக்கு போகணுன்றது தான் மச் நீடட் திங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றின புரிதல் நீங்கள் கொடுக்க முடியுமா? ஷோர் மேம். ஸோ நார்மலி நம்ம நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் போகும்போது வி டேக் அன் அப்பாயின்மெண்ட். ஸோ நம்மளோட அப்பாயின்மெண்ட் வந்து சீரியல் நம்பரில் ஒரு 25 இருக்குன்னு வச்சுக்கோங்க. வி கோ அட் தட் பாயிண்ட் ஆஃப் டைம். ஆர் நம்ம இப்போது டோக்கன் நம்பர் 10 நடக்கும்போது நீங்கள் 25th போனாலும் நீங்கள் 25th வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் உள்ளே போவீங்க நார்மலி. பட் நீங்களோட பிரச்சனைகள் வந்து எவ்ரிபடிஸ் ப்ராப்ளம் வந்து டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸில் இருக்கும். எமர்ஜென்சி பொறுத்தி நம்ம பேஷண்ட் உள்ளே ரிசீவ் பண்ண உடனே we categorize the patients. We don't treat the patients based on their token number. Okay. So we categorize the patients. யாருக்கு எவ்வளோ சீக்கிரமாக தேவை, எந்த ட்ரீட்மெண்ட் எவ்வளோ சீக்கிரமாக தேவைப்படுது. ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் 1 hourன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 1 hourல நம்ம எந்த பேஷண்ட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்ன்றதை நம்ம கேட்டகரைஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். ஒரு பேஷண்ட் வாக்கிங்கில் வராங்கன்னா we categorize them as green. ஒரு பேஷண்ட் ஆக்சிடென்ட் ஆகிட்டு வராங்க, நல்ல ப்ளீட் போயிட்டுருக்கு, ஆர் அன்கான்ஷியஸ் ஆகிட்டு வராங்க, அவங்களுக்கு வந்து உடனே ஏர்வே செக்யூர் பண்ணுறது. ஸோ திஸ் கெட்ஸ் ப்ரையாரிட்டி ஓவர் த ஃபர்ஸ்ட் பேஷண்ட். ஸோ அப்படி நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணி யாருக்கு எவ்வளோ சீக்கிரமாக தேவைப்படுதோ அவங்களுக்கு நம்ம ப்ரையாரிட்டைசேஷன் கொடுப்போம். திஸ் இஸ் த மெயின் டிஃப்ரென்ஸ் இன் த எமர்ஜென்சி. அண்ட் வி ஒர்க் இன் டீம்ஸ். வி ஹாவ் இப்போ நம்ம ஓபிடிக்கு போனால் யூ ஹாவ் டு பி ஓன்லி இன் பர்டிகுலர் டைமிங்ஸ். But emergency runs 24/7, 365 days. So in the 365 days, 24/7, you expect normally what I've discussed. எல்லா நாளும் இதே கேர் தான் கிடைக்கும் നിങ്ങൾക്ക്. கண்டிப்பா. இப்போ மூச்சு திணறல் கூட ஏற்படும் இல்லையா? சில பேருக்கு வந்து இந்த மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கும். இப்போ பண்டிகை அதுவும் தீபாவளின்னு எடுத்துக்கும் போது பட்டாசு வெடிக்கும் போது அதிகப்படியான இந்த புகை வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரியான இந்த ஏர் பொல்யூஷனை வந்து காஸ் பண்ணும். இந்த ஏர் பொல்யூஷன்னால ஏற்கனவே மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கோ இல்லை வீசிங் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கோ அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக தான் இருக்கும். அப்போ அவங்க என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம்?
ஸோ டெஃபினெட்லி இந்த திவாலி டைமில் வந்து பொல்யூஷனால ஏர்வே ப்ராப்ளம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த பொல்யூட்டன்ஸ் எல்லாமே நம்ம சுவாசம் எடுக்கும்போது வந்து உள்ளே போயிட்டு இட் இரிட்டேட்ஸ் தி ஏர்வே. ஸோ நார்மலாகவே இந்த ஏர்வே டிசீசஸ் ஆர் பிகாஸ் ஆஃப் அந்த ஏர்வே இரிட்டேஷனால் வருது பிரச்சனை, அலர்ஜிக் ஏர்வே டிசீசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இந்த அலர்ஜிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஆனால் இந்த ஏர்வே வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகிட்ட உள்ள ஆக்சிஜனேஷன் வெளியே கார்பன் டை ஆக்சைடு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்கன்னு எஸ்பெஷலி சில்ட்ரன் அண்ட் ஓல்டர் ஏஜ் குரூப் பீப்புள் வந்து வெரி மச் ஆர் சஃபரர்ஸ். இந்த பீப்புளுக்கு வந்து நமக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நம்ம வந்து we have to keep in mind ஒரு மெடிகேஷன்ஸ் வந்து ப்ரிவென்டிவாக நம்ம வீட்டில் வைக்கிறது. ஸோ இந்த பொல்யூஷன் வரப்போகுது, ஸோ ஐ மே ஹாவ் டு யூஸ் திஸ் ஃப்ளோ ஆஃப் ட்ரக்ஸ் அன்றது. பிகாஸ் ஒரு ஆஸ்மாட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து எக்ஸாசர்பேஷன் ஒரு இன்க்ரீஸ் ஆஃப் ஆஸ்மா ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணணுன்றது வந்து எங்களுக்கு டாக்டர் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ஸில் வந்து இப்படி இன்க்ரீஸ் ஆனால் நம்ம என்ன பண்ணணுன்றது ப்ரோட்டோகால் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அலாங் வித் தட் டோர்ஸ் கரெக்டாக க்ளோஸ் பண்ணுறது, ஏர் பியூரிஃபையர்ஸ் யூஸ் பண்ணுறது, அண்ட் சில்ட்ரன் எஸ்பெஷலி வெரி வெரி வல்னரபிள் பிகாஸ் அவங்களோட லங்ஸ் வந்து குட்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி குட்டியாக இருக்கிறதுனால அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக டீகாம்பன்சேட் ஆகிடுவோம். ஸோ சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் லைக் அவங்களுக்கு எதனா ப்ளூயிஷ் டிஸ்கலரேஷன் ஆஃப் ஸ்கின், லிப்ஸு அந்த மாதிரி எதனா இருந்தால், மூச்சு ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆனால், இல்லை வீசிங் வெளியே தெரியுது அந்த மாதிரி எதனா இருந்தால், சம்டைம்ஸ் அன்கான்ஷியஸ்னஸ் எதனா இருந்தால் அவங்க அன்கான்ஷியஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஆக்சிஜனேஷன் சரியாக இல்லைனால. ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸில் வந்து we have to identify them immediately and take them to the hospital. இது ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் மெடிகேஷன்ஸ் எல்லாமே வச்சாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகிறது வந்து நீங்களோட ப்ரையாரிட்டியாக இருக்கணும். சின்ன சின்ன இந்த காயங்கள் பற்றி பேசணும். தீ காயங்கள் ஒரு பட்டாசுனால ஏற்படக்கூடிய காயங்கள் அதெல்லாம் பட்டுச்சுன்னா இந்த மாதிரி வீட்டிலேயே ஃபஸ்ட்டு ஒரு ரெமெடி பார்த்துட்டு டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்கன்னு. ஆனால் ஒரு சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் ஏதோ ஒரு மிகப்பெரிய தீ விபத்து நடக்குது, அவங்களுடைய துணி அவங்களுடைய உடம்பு வரைக்கும் அந்த காயம் வந்து ஏற்படக்கூடிய விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் எய்டோ இல்லை ஃபஸ்ட்டு திங்க் பண்ணலாம்? Okay, so now major burns. So anything more than your palm size க்கு மேல இருந்த burns, it is a major burn அன்றது வந்து நான் வெச்சுக்கோங்க. Or over the face க்கு மேல, or genitalia இதுக்கு மேல, or more than this surface ஏரியாக்கு மேலே இருந்தால் இட் இஸ் எ மேஜர் பர்ன். அண்ட் இதுக்கு மைனர் பர்ன்ஸ்க்கு எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் நம்ம பார்த்தா, மைனர் பர்ன்ஸ்னால் சூப்பர்ஃபிஷியல் லேயர்ஸ் ஆஃப் தி ஸ்கின் இன்வால்வ் ஆகிறது. ஸோ நமக்கு வந்து ஒரு பெரிய பிளிஸ்டர் அப்படி வராது, பெயின் இருக்கும், ரெட்னஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வித் பாம் சைஸ்க்கு கீழே இருந்தால் ஜென்ரலி இட் கேன் பி மேனேஜ் இன் த ஹோம். பட் சம்டைம்ஸ் வாட் ஹேப்பன்ஸ் இதோட அதிகமாகும். ஸோ பாடி சர்ஃபேஸ் ஏரியா பர்ன் பொறுத்தி தான் அவங்களோட அவுட்கம்மே இருக்கும். ஸோ இப்படி நம்ம பர்ன்ஸ் ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு சாரி வந்து பர்ன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டார்ட் ஆன உடனே யூ ஷுட் நாட் ரன் வெரி ஃபாஸ்ட். ரன் பண்ணால் இட் லீட்ஸ் டு மோர் அமௌண்ட் ஆஃப் பர்ன் கேட்ச். பர்ன்ஸ் வந்து நிறைய கேட்ச் ஆகும் அதிகமாக. ஸோ அப்படி ஆகாமல் யூ ஹாவ் டு ஸ்டாண்ட் ஸ்டில், லை டவுன் ஃப்ளாட் அண்ட் ரோல். இந்த பக்கம் அந்த பக்கம் ரோல் ஆகணும். ஸோ அப்படி ஆகிறதுனால அந்த பர்ன்ஸ் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு மீன்ஸ் இன்க்ரீஸ் இன் பர்ன்ஸ் வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். அண்ட் பக்கத்தில் யாருன்னா இருந்தால் ஹெல்ப் கூப்பிட்டுட்டு ஒரு பிளாங்கெட் எதனா போடுறது மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வாழை இலை இதெல்லாம் வந்துட்டு சுற்றுறாங்களே டாக்டர், அது வந்து சரியான முறையா? வாழை பனானா லீஃப் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் திங் இஸ் வெரி க்ளீனாக இருக்கணும். க்ளீன் கிளாத் இருந்தால் நீங்கள் போதும். அண்ட் சம்டைம்ஸ் என்ன நடக்கும்னா கிளாத் வந்து பர்ன் ஆகிறதுனால அந்த ஸ்கின்க்கு மேலேயே அது அட்டாச் ஆகும். ஸோ டோன்ட் ட்ரை டு ரிமூவ் தட் கிளாத். ரிமூவ் பண்ணாதீங்க. வருது ஃப்ரீயாக வருதுன்னா ஓப்பன், ரிமூவ் அண்ட் புட் ஏ ஃப்ரெஷ் அண்ட் க்ளீன் கிளாத். ஸோ க்ளீன் வாட்டர், க்ளீன் கிளாத் கீழே நீங்கள் கிளாத் அட்டாச் பண்ணிக்கிட்டு யூ கேன் ரீச் த ஹாஸ்பிட்டல் வேர் திஸ் கேன் பி ட்ரீட்மெண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் டிகிரி, செகண்ட் டிகிரி பர்ன்ஸ் ஆர் மைனர் பர்ன்ஸ், தேர்ட் டிகிரி, ஃபோர்த் டிகிரி பர்ன்ஸ் ஆர் மேஜர் பர்ன்ஸ். ஸோ இந்த ஃபோர்த் டிகிரி பர்ன்ஸ் வந்து இட் கேன் டேக் டைம். நம்ம பேஷண்ட் வந்து பேஸ்ட் ஆன் தர் பாடி சர்ஃபேஸ் ஏரியா சம்டைம்ஸ் இட் மே எக்ஸ்டெண்ட் அப் டு 50%, 60% பாடி சர்ஃபேஸ் ஏரியா கூட இன்வால்வ் ஆகலாம். அவங்களுக்கு வந்து ஐசியூவில் ஒரு செப்பரேட்டான என்வாயன்மெண்ட்டிலோ
பிகாஸ் நமக்கு ஸ்கின்ன்றது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் திங் டு ப்ரிவெண்ட் த இன்ஃபெக்ஷன்ஸ். நம்ம இப்போ வெளியே நிறைய பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு வரலாம். ஏன் வரலான்னா இந்த ஸ்கின் ப்ரொடெக்ஷன் லேயர் இருக்கிறதுனால. ஸோ இது நம்ம போயிடுச்சுன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாக வரும். ஸோ சீக்கிரமாக வரத்துக்கான சான்சஸ் இருக்கிறதுனால அவங்கள செப்பரேட்டாக ஒரு ஐசியூவில் ஐசோலேட்டடாக நம்ம பார்க்கணும். அண்ட் அவங்கள பார்க்குறவங்க கூட ரொம்ப ப்ரிவென்டிவ் ஸ்டெப்ஸ் லைக் ஹைஜீனிக் ஸ்டெப்ஸ், பர்சனல் ப்ரொடக்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே போட்டுக்கிட்டு அவங்கள பார்க்கணும். அண்ட் ஹைட்ரேஷன் கரெக்டாக கொடுக்குறது. அண்ட் இட் டேக்ஸ் டைம். இட்ஸ் நாட் 1 day 2 day ஜாப். இட் வில் டேக் ஆல்மோஸ்ட் லைக் சம்டைம்ஸ் மந்த்ஸ் டுகெதர் அவங்களை ஹீல் பண்ணுறதுக்கு. ஸோ இட்ஸ் எ மல்டி டிசிப்ளினரி பிளான் where plastic surgeon will be involved. Sometimes fractures ஆகலாம். சில பேருக்கு வந்து கையில் பட்டாசு வெடிச்ச பின்னாடி there can be injury to the arteries. ஸோ bleed வந்து அதிகமாக வரலாம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? bleed அதிகமாக வந்தால் first is put a direct pressure. Second thing is if a clean cloth is available, அந்த cloth வந்து அதுக்கு மேலே வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் ப்ரெஷரில் வந்து ப்ளீட் சரியாகலைன்னா cloth வச்சுக்கிட்டு டைட்டாக ப்ரெஷர் வைங்க. இதில் கூட சரியாகலைன்னா ஒரு டைட் பேண்டேஜ் இப்படி வச்சுக்கிட்டு ஆஸ் சூன் ஆஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரீச் ஆகிறது நீங்களோட டார்கெட்டாக இருக்கணும். ஸோ ப்ளீடிங்கு, பர்ன்ஸ் இதெல்லாம் இந்த சுச்சுவேஷன்ஸில் ஜென்ரலாக வரும். ஆர் ட்ராமாஸ் அதர் தேன் திஸ் நார்மல் ட்ராமாஸ் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்கும். ஹெட் இன்ஜுரிஸ் வரலாம், செஸ்ட் ட்ராமாஸ் வரலாம், அப்டாமினல் ட்ராமாஸ் வரலாம். எது இருந்தாலும் த டைம் வித்தின் விச் யூ ரீச் த ஹாஸ்பிட்டல் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அந்த டைமுக்கு உள்ளே ரீச் ஆனால் there is a chance that it can be not increased further and we can try to reduce your injury. கண்டிப்பா தீ விபத்துகள் பத்தி பேசிட்டு இருந்தோம். பட் ஆனா இந்த எலக்ட்ரிசிட்டி மூலமா, இந்த ஷாக் மூலமாகவோ இல்லை இந்த மாதிரியான ஏதாவது விபத்துகள் வந்துச்சுன்னா அப்போ என்ன மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம வீட்டிலேயே வந்து ரெமெடி கொடுத்துக்கணும்? ஏன்னா ரெண்டுமே வந்து ஒரு பர்ன் மாதிரி தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகும் இல்லையா? Yes. So electrical injuries வந்து is a very tricky thing. ஸோ நார்மலி எலக்ட்ரிக்கல் இன்ஜுரிஸ் ஆன உடனே நம்ம ஹார்ட் எல்லாருக்கும் புரியறதுலோக்குன்னா ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஆன் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி மூலியமாக ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இப்போ நமக்கு வெளியே இருந்து எலக்ட்ரிக்கல் ஷாக் நமக்கு வருதுன்னா அது அந்த ஹார்ட் பாத்தில் போயிடுச்சுன்னா தெர் இஸ் எ சான்ஸ் தட் ஹார்ட் ரிதம்னு வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சடன்லி த பேஷண்ட் கேன் கோ இன்டு கார்டியக் அரெஸ்ட் ஆல்சோ. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் பேசிக் லைஃப் சப்போர்ட், ஸோ பல்ஸ் பார்த்துக்கிட்ட உடனே நீங்கள் சிபிஆர் கொடுக்குறது. சம்டைம்ஸ் நார்மலி வி கிவ் 20 minutes சிபிஆர் கொடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே வரலன்னா இதுதான் அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம். பட் இந்த சுச்சுவேஷன்ஸில் வந்து we give CPR for almost 1 hour, 1.5 hours also. So because the patient is fine previously. முன்னாடி நல்லா தான் இருந்தாங்க. இந்த ஷாக் மூலியமாக அவங்களோட ஹார்ட்டோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாமே ஸ்டாப் ஆகினதுனால we give more amount of time to give him recover from that. ஸோ இதே சுச்சுவேஷன்ஸில் வந்து லாட் ஆஃப் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் இருக்கிறதுனால நம்ம மசில் டேமேஜ் வரதுக்கு சான்ஸ் இருக்கும். இப்படி மசில் டேமேஜ் ஆனால் இட் கேன் லீட் டு கிட்னி ஃபெயில்யூர். ஸோ அவங்க கிட்னி ரிகவரி ஆகிற வரைக்கும் நம்ம டயாலிசிஸ் பண்ணி அவங்கள சப்போர்ட் ஆர்கான் சப்போர்ட்ஸ் கொடுக்குறது. ஸோ அந்த கிட்னி ரிகவரி ஆகிறது வரைக்கும் நம்ம அந்த டயாலிசிஸ் பண்ணுறது. ஆர் நமக்கு வென்டிலேஷன் தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு ஹார்ட் ஸ்டாப் ஆகிடுச்சு, பிளட் சப்ளை நல்லா திரும்பி ரிகவரி ஆகிடுச்சு. ஸோ பிளட் சப்ளை நல்லா போகும்போது வந்து நம்ம லங்ஸ்க்கு வந்து எஃபர்ட்ஸ் வந்து நம்ம எடுக்கிறது இது எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு இருக்கும். எஸ். அண்ட் இந்த மாதிரியான ஃபெஸ்டிவல், அதுவும் தீபாவளி டைமில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த பாம்ஸ் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் வெடிக்கும் போது ஜென்ரலாகவே கால் வந்துட்டு நல்லா கேட்குறவங்களுக்கும் இல்லை இயரில் எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் இல்லாதவங்களுக்கு கூட ஒரு விதமான ஒரு ஒரு நாய்ஸியான ஒரு விஷயங்கள் உள்ளே போகும்போது யதார்த்தமாகவே ஒரு பெயினோ இல்லை ஒரு மாதிரியான ஒரு இயர் ஸ்ட்ரெஸ்ன்னு கூட அதை நான் சொல்லலாம். எனக்குமே அது வந்து சில டைமில் சில இயர்ஸ் எனக்கு ஃபீல் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம் டாக்டர்? ஏன்னா இந்த ஒரு ஃபேஸ் ஆஃப் டைமில் இஎன்டி டாக்டர்ஸ்க்கு வந்துட்டு அதிகப்படியான வேலைகளும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், டெஃபினெட்லி. மெயினாக நமக்கு இந்த சுச்சுவேஷன்ஸில் அந்த பிளாஸ்ட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர், அந்த பிளாஸ்ட் ஆன உடனே நம்ம நியர்பையாக இருந்தால் அந்த எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் நிறைய இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் வந்து நியர்பை போகாமல் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் திங், ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர். செகண்ட் திங் இஸ் இயரில் வந்து இயர் ப்ளக்ஸ் அந்த மாதிரி, ஸோ தட் எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் கம்மியாகிற மாதிரி. நம்ம இயர் பார்த்து மட்டும் தான் பேசுகிறோம், பட் ஐ ஆல்சோ கேன் கெட் டேமேஜ்டு.
ஸோ ஐயில் வந்து இந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் போயிட்டு கார்னியாக்கு மேலே இட் கேன் இன்ஜூர். ஸோ அப்படி இன்ஜூர் பண்ணால் நம்ம பேஸ்ட் ஆன் த அமௌண்ட் ஆஃப் இன்ஜுரி ஜஸ்ட் லைக் அ ஸ்கின் மைனர் இன்ஜுரிஸ் மேஜர் இன்ஜுரிஸ். ஸோ மைனர் இன்ஜுரிஸாக இருந்தால் நம்ம ரன்னிங் டேப் வாட்டர் கீழே நம்ம கண் வைக்கலாம். ஸோ அப்படி வச்சா இட் கேன் அந்த பேர்ன் இன்டென்சிட்டி வந்து கம்மியாகும். ஸோ அந்த இன்ஜுரி வந்து கொஞ்சம் கம்மியாகிட்டு நெக்ஸ்ட் யூ கேன் ரீச் த ஹாஸ்பிட்டல் அண்ட் விசிட் த இஎன்டி டாக்டர் ஆஸ் வெல் அஸ் ஆஃப்தால்மாலஜி. ஸோ மேஜராக வந்து நமக்கு இயர் ப்ளக்ஸ் ஸோ தட் ஏர்வேல வந்து அந்த ப்ரெஷர் டிஃப்ரென்சஸ் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இயர் ப்ளக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது குட் திங் தான். ஓகே. இப்போ இந்த மாதிரியான பட்டாசுகள்லாம் அதிகப்படியாக வெடிக்கும் போது அதை நம்ம வந்து கேட்கும் போது இந்த இயர் ட்ரம்ஸ் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா நார்மல் டேஸ்லேயே அதிகமாக இயர்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளால அதை அவாய்ட் பண்ணவே முடியாது இல்லையா பட்டாசு அப்படின்ற ஒரு விஷயம்லாம்? ஆமாங்க. ஸோ இயர் ட்ரம்ஸ் பேஸ்ட் ஆன் த ஆஸ் வி செட் பேஸ்ட் ஆன் த எனர்ஜி லெவல்ஸ். ஸோ நீங்கள் எவ்வளோ நியர்பை இருக்கீங்க அந்த எனர்ஜி லெவலில் எவ்வளோ லோக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்றதை பொறுத்து தான். ஸோ இயர் ட்ரம் டேமேஜ் இருக்கிறது லோக நமக்கு பட்டாசு வெடிச்சிருக்காங்கன்னா ஸோ டெஃபினெட்லி இட்ஸ் ஏ எமர்ஜென்சி அண்ட் யூ ஹாவ் டு ரீச் த ஹாஸ்பிட்டல். ஸோ அதோட நமக்கு வந்து இயர் ட்ரம் டேமேஜ் ஆகுதுன்னா இட் கேன் ஆல்சோ காஸ் டேமேஜ் டு அதர் ஆர்கான்ஸ் லைக் லங்ஸ் ஆல்சோ. ஸோ ஏர்வேல வந்து அந்த ப்ரெஷர் வந்து போயிடுச்சுன்னா there can be a chance that pneumothorax வரதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. ஸோ இட் இஸ் நாட் a single and out. Human body is like not a single thing. It is totally interconnected. ஸோ எல்லா ஆர்கான்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் டெசிஷன் எடுக்கணும். அந்த லோக டேமேஜ் இருக்குன்னா அதர் ஆர்கான்ஸ் ஹாவ் டு பி சீன். பண்டிகை நேரத்தில் தவிர்க்க முடியாத நிறைய ட்ராமாஸும் எங்களுக்கு வருவாங்க, ட்ராமா பேஷண்ட்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இந்த செஸ்ட் ட்ராமா அப்படின்னு ஒன்று சொன்னீங்க சார். செஸ்ட் ட்ராமானா எது சம்மந்தப்பட்டு என்னென்ன மாதிரியான கண்டிஷன்ஸில் பேஷண்ட்ஸ் வருவாங்க? ஸோ செஸ்ட் ட்ராமாஸ்ன்றது வந்து மோஸ்ட் காமன் எமர்ஜென்சிஸ், ஒன் ஆஃப் த மோஸ்ட் காமன் எமர்ஜென்சிஸ் லைக் ஹெட் இன்ஜுரிஸ், செஸ்ட் இன்ஜுரிஸ். ஸோ செஸ்ட் ட்ராமா நீங்கள் பர்டிகுலராக கேட்குறதுனால எனி ஆக்சிடெண்ட்டில் வந்து செஸ்ட் ஒரு 2 ஏரியாஸில் வந்து நடுவில் வந்து மாட்டிட்டு இட்ஸ் கம்ப்ரெஸ்ட். அப்படி கம்ப்ரெஸ் ஆனால் வரது காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ என்ன நடக்கும்னா இந்த மாதிரி கம்ப்ரெஸ் ஆனதுனால ரிப்ஸ் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ரிப் ஃப்ராக்சர் ஆகிட்டு அந்த ரிப்ஸ் ஃப்ராக்சர் ஆன உடனே அந்த ஷார்ப் எட்ஜஸ் கோ அண்ட் ஹிட் தி லங்ஸ். ஸோ அப்போ லங்ஸ்னு அது ஹிட் பண்ண உடனே ஏர் வந்து லீக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ இட் லீட்ஸ் டு நிமோதொராக்ஸ். ஸோ நிமோதொராக்ஸ் மட்டும் கிடையாது, இட் கேன் லீட் டு டென்ஷன் நிமோதொராக்ஸ். டென்ஷன் நிமோதொராக்ஸ் இஸ் எ கிராஸ் எமர்ஜென்சி. அது வந்து நம்ம உடனே ரிலீஸ் பண்ணல. நம்ம நிறைய படம்லாம் பார்த்தோம், ஒரு ஊசி வந்து இப்படி போட்ட உடனே கேஸ் வந்து வர மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம ஊசி போட்ட உடனே அந்த கேஸ் அந்த லோக ஃப்ளோ அப்படி வரும். ஸோ அது நம்ம எமர்ஜென்சியிலோ வித்தவுட் ஈவன் அன் எக்ஸ்ரே அல்ட்ராசவுண்ட் வச்சுக்கிட்டு இல்லை கிளினிக்கல் சயின்ஸ் வச்சுக்கிட்டு உடனே நம்ம ரிகக்னைஸ் பண்ண முடியும். அண்ட் அது பண்ணுறதுனால நிறைய லைஃப் சேவ் ஆயிடுச்சு. நம்ம உடனே வந்து வி பிளேஸ் த நீடில் அண்ட் ரிமூவ் த கேஸ் அண்ட் பிளேஸ் அன் ஐசிடி. ஐசிடின்றது ஒரு சின்ன டியூப் மாதிரி இருக்கும். ஸோ தட் மறுபடியும் வந்து அது ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த டியூப்ஸ். டைரெக்டாக கார்டியாக் ட்ராமாஸ் கூட வரலாம். கார்டியாக் ட்ராமாஸ்னால் கார்டியாக் டேம்பனாய்டுன்றது வந்து ஒரு வெரி வெரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வேர் நமக்கு ஹார்ட்டுக்கு வந்து ஒரு டைரக்ட் இம்பேக்ட் ஆகிறதுனால அங்கே இருக்கிறது பிளட் வெசல்ஸ் மூலியமாக பிளட் லீக் ஆகிறதுனால வெளியே இருக்கிறது லேயருக்கு அந்த ஹார்ட்டுக்கு நடுவில் அதாவது பிளட் வந்து ஃபில் ஆகிட்டு இட் கம்ப்ரெஸஸ் த ஹார்ட். ஸோ அப்படி ஹார்ட் கம்ப்ரெஸ் பண்ணால் வெளியே பிளட் வர முடியாது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பிளட்னு வந்து ரிலீஸ் பண்ணணும். ஸோ அது கூட நம்ம ஒரு சின்ன நீடில் மூலியமாக we will remove it. We will recognize with the signs and symptoms in the emergency room itself within 15-20 minutesக்குள்ளேயே நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டு அந்த பிளட் கொஞ்சம் ரிமூவ் பண்ணாலே அவங்களுக்கு பிபி இம்ப்ரூவ் ஆகிறது, அதோட ஹார்ட் பம்பிங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகிறது, இதெல்லாமே நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் சம்டைம்ஸ் வந்து நிறைய ப்ளீட் வந்து லங்ஸ்க்கு உள்ள மீன்ஸ் லைக் ப்ளூரல் ஸ்பேஸில் வந்து நடக்கலாம். ஸோ இது கூட அந்த பிளட் வெசல் டேமேஜ் ஆகிறதுனால அந்த ரிப் ஃப்ராக்சர்ஸ் இருக்கிறதுனால ஆன உடனே நம்ம அந்த பிளட் வந்து ஃபில் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ லங்ஸ் வந்து சரியாக வேலை செய்யாது. ஸோ ஆக்சிஜனேஷன் இது எல்லாமே சரியாக ஆகாது. ஸோ நம்ம அது ரிலீஸ் பண்ணணும். சம்டைம்ஸ் என்ன நடக்கும்னா நமக்கு ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட வரலாம். சம்டைம்ஸ் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் நம்ம சூவிங் கம்ஸ் வந்து ரோட் டிராஃபிக் மீன்ஸ் லைக் டிராஃபிக்கில் போகும்போது சூவிங் கம்ஸ் நம்ம சூ பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து ஆக்சிடென்ட் ஆன உடனே இட் கேன் கோ அண்ட் லேண்ட் இன் த ஏர்வே. ஸோ ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அந்த டைமில் அந்த சுச்சுவேஷன்ஸில் இஃப் த பேஷண்ட் இஸ் கான்ஷியஸ்
we can do a maneuver called Heimlich maneuver. நம்ம இப்படி கை இங்கே வச்சுக்கிட்டு அந்த பேஷண்ட்டுக்கு Heimlich maneuver அப்படியே நம்ம இப்படி உள்ள தள்ளுனா ஒரு 5 டைம்ஸ் அப்படி தள்ளுனா வெளியே வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நம்ம ஏர்வே கிளியர் ஆகும். சம்டைம்ஸ் பேஷண்ட்டுக்கு இந்த பெயினில் வந்து அவங்க சரியாக மூச்சு எடுக்க முடியாது. அந்த சுச்சுவேஷன்ஸில் வந்து we give priority for that. we put the tube, வாயில் டியூப் போட்டுட்டு வென்டிலேட்டர் கனெக்ட் பண்ணுறதுலோக நம்ம பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணுறதுனால ஆக்சிஜனேஷன் அவங்களோட லைஃப் த்ரெட்னிங் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபஸ்ட் அட்ரஸ் பண்ணுறதுனால அவங்களோட லைஃப் ஃபஸ்ட்டு சேஃப்டியாக இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் செகண்டரி காம்ப்ளிகேஷன்ஸ் நம்ம பார்ப்போம். ஸோ எனி கைண்ட் ஆஃப் ட்ராமா டு த செஸ்ட் ஆர் அப்டாமனில் வந்து ஆஸ் இட் இஸ் அ க்ளோஸ்ட் ஸ்பேஸ் நிறைய எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்டாமனில் சாலிட் ஆர்கான்ஸ் நிறைய இருக்கும் நமக்கு, எஸ்பெஷலி லிவர், ஸ்ப்ளீன் அண்ட் குடல் கூட இருக்கும். ஸோ இது எல்லா ஆர்கான்ஸ்க்கு வந்து நமக்கு இந்த எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால இன்ஜுரி வந்து அங்கேருந்து ப்ளீட் வரும். ஸோ அப்படி ப்ளீட் வந்தால் சில நம்ம பிளட் டொனேஷன் பண்ணுவோம். பிளட் டொனேஷன் பண்ணுறதுனால நம்ம எவ்வளோ கொடுப்போம், பிளட் ஒரு 300-400 ml கொடுப்போம். ஸோ 300-400 ml கொடுத்ததுனால நமக்கு ஒன்றும் ஆகாது. பட் இதே டொனேஷன் வந்து 1 liter கொடுத்தா 2 liters கொடுத்தா என்ன நடக்கும், பேஷண்ட்ஸ்க்கு வந்து உள்ளே இருக்கிறது பிபி கம்மியாகும். ஸோ இதே திங் அப்டாமனில் வந்து இட் கேன் அகாமடேட் சம்டைம்ஸ் 3 liters 4 liters ஆஃப் பிளட் ஆல்சோ. நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்கிறதே வந்து 5 liters ஆஃப் பிளட் நார்மல் அப்ராக்சிமேட் இண்டிவிஜுவல்ஸ். ஸோ இந்த ப்ளீட் வந்து அதிகமாக ஃபில் ஆகிட்டே இருந்தால் நமக்கு என்ன நடக்கும்னா பிளட் வெசல்ஸ்க்கு உள்ள பிளட் இருக்காது. ஸோ நம்ம அந்த சுச்சுவேஷன்ஸில் we need to prevent that, அந்த ப்ளீடிங் வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும். ஸோ இந்த சுச்சுவேஷன்ஸில் வந்து சம்டைம்ஸ் தெர் மே பி a requirement of massive transfusion. நிறைய blood sometimes we give 10-20 packs, 30 packs, 40 packs also we have given. And we take the patient to immediately to the OT. எங்கே இந்த ப்ளீட் வருது அன்னு பார்த்த உடனே அந்த பிளட் வெசல் வந்து கட் பண்ணி ஸ்டாப் பண்ணுறது. வெளியே ப்ளீட் வந்தாலும் உள்ள ப்ளீட் வந்தாலும் ஒன்று தான். ஸோ வெளியே ப்ளீட் வந்தால் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறதுக்கு இடம் இருக்குது. பட் உள்ள ப்ளீட் வந்தால் நம்ம ஓப்பன் பண்ணி அங்கே ப்ரெஷர் கொடுக்கணும் ஆர் அந்த பிளட் வெசல்னு க்ளோஸ் பண்ணணும். ஸோ இப்படி தான் பண்ணணும். ஸோ பேஷண்ட்ஸு இப்போ நமக்கு அந்த லோக ப்ளீட் வருதுன்னா இட் இஸ் நாட் தட் ப்ளீடிங் ப்ரிவெண்ட் பண்ணாலே நமக்கு வந்து சரியாகுன்றது கிடையாது. இட் கேன் லீட் டு மெனி அதர் காம்ப்ளிகேஷன்ஸ் ஆல்சோ. லைக் பிளட் சப்ளை இவ்வளோ நேரம் இல்லைனாலும் வேறு ஆர்கான்ஸ்க்கு பிரச்சனை வருது. ஸோ மல்டி ஆர்கான் டிஸ்ஃபங்க்ஷன். ஸோ இட்ஸ் அ மல்டி டிசிப்ளினரி அப்ரோச். இட்ஸ் நாட் ஓன்லி ஒன். இந்த ஆர்கானுக்கு ஸ்ப்ளீனுக்கு இன்ஜுரி இருக்கிறதுனால ஸ்ப்ளீன் மட்டும் பார்க்குறா அது போதும்ன்றது கிடையாது. ஸோ எல்லா பார்ட்ஸ் ஆஃப் பாடி சேர்ந்து பார்க்கணும். இந்த மருந்துகள், அதாவது இப்போ பட்டாசு ஒரு மத்தாப்பு பிடிக்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு குழந்தைங்க வந்து முடிச்சுட்டு நான் போய் ஏதாவது சாப்பிட்றேன், ஒரு வடை சாப்பிட்றேன் அப்படின்னு ஸ்வீட் சாப்பிட்றேன்னு சொல்லி டக்குன்னு ஃபுட்டில் கை வைப்பாங்க. அதில் கை வச்சு முடிச்சதுக்கப்புறமா ஏதோ முகத்தில் ஏதாவது கொஞ்சம் இச்சிங் மாதிரி இருக்கலாம், முகத்தில் கை வைப்பாங்க. இந்த மாதிரி அந்த பட்டாசு இருக்கக்கூடிய மருந்துகளை கையே கழுவாமல் அடல்ட்ஸும் சரி கிட்ஸும் சரி டக்குன்னு அவங்களுடைய ஃபேஸில் அங்கங்கே பாடியில் அங்கங்கே தொடும் போது இந்த ஸ்கின் அலர்ஜிஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏதாவது கேசஸ் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக ஸ்கின் அலர்ஜிஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பிகாஸ் தீஸ் ஆர் ஹெவி மெட்டல்ஸ். ஸோ நார்மலி ஸ்கின்னுக்கு மேலே கிடையாது, தே கேன் பிளேஸ் ஆல்சோ இன் த மவுத். ஸோ அப்படி அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிறது தே கேன் ஸ்டார்ட் வித் மைல்டு இச்சிங், ஸ்வெல்லிங், இரிட்டேஷன். ஸோ திஸ் ஆல்சோ நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறது எப்படின்னா ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் வாஷ் பண்ணுறது அண்ட் ஆஸ் மச் அஸ் வாட்டர்తో வாஷ் பண்ணுறது. ஸோ இட் இஸ் நாட் தட் ஸ்பெஷல் கெமிக்கல் ஏதோ இருக்குன்றது கிடையாது. வாட்டர்ன்றது வந்து யூனிவர்சலாக யூஸ் பண்ணுறது ஆன்டிடோட். ஸோ நல்லா வாஷ் பண்ணால் யூ கேன் கெட் திஸ் ரெட் அவுட். ஒரு இஃப் இட் இஸ் அ வெரி மைனர் இச்சிங் அந்த மாதிரி எதுனா இருந்தால் கேலமைன் லோஷன் யூஸ் பண்ணுறது. ஆர் சம்டைம்ஸ் இட் மே லீட் டு வாயில் கை வைக்கிறதுனால இட் கேன் லீட் டு அலர்ஜிக் ரியாக்ஷன் ஆர் அனாஃபைலாக்சிஸ். அனாஃபைலாக்சிஸ்ன்றது வந்து வேறு லைஃப் த்ரெட்னிங் சுச்சுவேஷன். ஸோ எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் கிடையாது. எவ்ரிபடி இஸ் டிஃப்ரெண்ட் அண்ட் எவ்ரிபடிஸ் பாடி இஸ் டிஃப்ரெண்ட். ஸோ ஒருத்தருக்கு வந்து மைல்டாக ரியாக்ஷன் வந்தால் இன்னொருத்தருக்கு வந்து அதே சாம்பிளவே ரியாக்ஷன் வந்து இட் கேன் லீட் டு லைஃப் த்ரெட்னிங் கண்டிஷன்ஸ். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆண்ட் பைட் பண்ணி பேஷண்ட் வந்து பல்ஸ் இல்லாமல் வந்திருக்காங்க. எறும்பு கடிச்சதுனால. ஸோ அந்த ஆண்ட் பைட்னால அவங்களுக்கு அனாஃபைலாக்சிஸ் வந்து பேஷண்ட் பிபி எல்லாமே கம்மியாயிட்டு பேஷண்ட் அன்ரெஸ்பான்சிவ் ஆகிட்டு வந்திருக்காங்க. இந்த லோக சுச்சுவேஷன்ஸு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் ஆகும்ன்றது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டார்ட் ஆகிறது வந்து மைல்ட் லிப் ஸ்வெல்லிங், ஒரு த்ரோட்டில் வந்து ஒரு சம்திங் இஸ் தேர்ன்றது மாதிரி ஒரு ஃபில்லிங் ஆஃப் தி த்ரோட்
இருக்கவங்களுக்குன்றது அவங்க மேஜர் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஆர் அவங்களுக்கு கிடினஸ் வருது, சீசர் எதனா ஃபிட்ஸ் எதனா வருது, ஆர் பேஷண்ட்டுக்கு வந்து மூச்சு வாங்க முடியலன்றது. இந்த சிம்பிள் திங்ஸ் வச்சுக்கிட்டே அவங்க வந்து உடனே ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகணும் இஃப் சச் அ கைண்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ் ஹவ் பீன் எக்ஸ்போஸ்ட். சம்டைம்ஸ் நமக்கு அப்படி கெமிக்கல்ஸ் எக்ஸ்போஸ் ஆன உடனே சில பேர் என்ன பண்ணுவான்னா வாமிட் பண்ண ட்ரை பண்ணுவான். வாமிட் பண்ணுறது வந்து இஃப் இட் இஸ் இன் அ ப்ராப்பர் வே தட்ஸ் ஃபைன், பட் சம்டைம்ஸ் இட் கம்ஸ் அவுட் அண்ட் கோஸ் இன் டு த லங்ஸ். ஸோ லங்ஸ்க்கு உள்ள லங் இஸ் அ ஸ்டெரைல் டிஷ்யூ. ஸோ லங்ஸ்க்கு உள்ளே போனால் இட் லீட்ஸ் டு அகெயின் காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ மோர் அண்ட் மோர் காம்ப்ளிகேஷன்ஸ் இஃப் யூ ஆர் நாட் ரீச்சிங் த ஹாஸ்பிட்டல் ஃபாஸ்ட். ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுலோக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்கள் உடனே கூட்டிட்டு போங்க. இப்போது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்ஸ் இல்லைனா இப்போ சில ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் ஒரு ட்ரிப்போ ஏதோ ஒன்று பிளான் பண்ணி they will have a late night celebration. இந்த லேட் நைட் செலிப்ரேஷன் அந்த ஃபெஸ்டிவல் டைமில் அப்படின்னு இருக்கும் போது இது எல்லாமே ஒரு இன்டர்லிங்க்ட் ஆகி எந்த மாதிரியான ஒரு உடல் சங்கடங்களை வந்து ஏற்படுத்தும்? எஸ்பெஷலி இந்த லேட் நைட் செலிப்ரேஷன்ஸில் வந்து they used to take some alcohol. ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுனால வாமிட்டிங் நிறைய வரதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ இந்த வாமிட்டிங் அப்டாமினல் டிஸ்டென்ஷன் வந்ததுனால வாமிட்டிங் வந்துட்டு it can lead to aspiration, just we have discussed. வாயில் வந்து it can go again into the lungs. ஸோ அப்படி எதனா ஆனால் ரிகவரி பொசிஷன்ன்றது ஒரு இருக்கும். ஸோ ஒரு பேஷண்ட் வந்து லெஃப்ட் லேட்டரல் பொசிஷன் லெஃப்ட் சைடில் வச்சுக்கிட்டு வாய் வந்து கீழே கிரவுண்ட் லெவலுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா ஸோ தட் வாமிட்டிங் எதனா வந்தால் வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். செகண்ட் திங், அவங்களுக்கு ஆல்ரெடி வேர்க்கனே எதனா டிஸார்டர்ஸ் எதனா இருந்தால் ஃபிட்ஸ் அந்த மாதிரி எதனா இருந்தால் அது கரெக்டாக மருந்துகள் எடுத்திருக்காங்கன்றது வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அண்ட் எல்டர்லி ஏஜ் குரூப் ஒரு மிடில் ஏஜ் குரூப்பில் வந்து அவங்களுக்கு கார்டியாக் டிசீசஸ் அந்த மாதிரி எதனா இருந்தால் நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம், பட் தேர் வில் பி அ லிமிட் ஃபார் எவ்ரி திங். ஸோ அது நீங்கள் கரெக்டானது டோஸில் எடுக்கிறது. ஸோ அது நீங்கள் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு மேலே நான் எடுக்க மாட்டேன்ன்றது வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். எஸ். ஸோ நம்ம நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலிருந்து நிறைய விஷயங்கள் இப்படியெல்லாம் வந்தால் இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், டக்குன்னு எமர்ஜென்சிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. பட் இப்போ ஒரு லாஸ்ட் விஷயமா ஒரு டேக்அவேவாக நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு இருக்க போகிற அந்த ஒரு விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, வீட்டில் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கண்டிப்பாக மஸ்ட் தேவையான ஒரு கிட், ஒரு எமர்ஜென்சி கிட் இல்லை இந்த மாதிரியான ஒரு காண்டாக்ட் நம்பர்ஸ் இதெல்லாம் வச்சுக்கோங்க, திஸ் வில் பி யூஸ்ஃபுல் அப்படின்னா வாட் யூ வில் சே? ஸோ ஆல்வேஸ் ஃபஸ்ட் எய்ட் கிட்டில் வந்து சில மெடிகேஷன்ஸ் ஆஸ் வெல் ஆஸ் பேண்டேஜஸ் சில திங்ஸ் இருக்கணும். ஸோ லைக் எஸ்பெஷலி லைக் கார்டியாக் எமர்ஜென்சிஸ் வரும்போது வந்து நீங்கள் ஆஸ்பிரின் கண்டிப்பாக இருக்கணும் வீட்டில். செகண்ட் திங், ஒரு சின்ன இன்ஜுரி ஆனால் உடனே நீங்கள் ப்ளீட் நிற்க வைக்கிறதுக்கு வந்து பேண்டேஜ் ஸோ வச்சுக்கணும். அலாங் வித் தட் நியரஸ்ட் எமர்ஜென்சிஸ் என்ன இருக்குது விச் கேன் டேக்கிள் த சுச்சுவேஷன்ஸ். ஒரு பேஷண்ட்க்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஹார்ட் அட்டாக் வரும்போது வந்து யூ ரீச் எ கிளினிக். ஒரு கிளினிக் ரீச் ஆனால் அங்கேருந்து திரும்பி டைம் வேஸ்ட் ஆகிட்டு திரும்பி இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. ஸோ அப்படி கிடையாது. எந்த எமர்ஜென்சிக்கு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகணுன்றது வந்து நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஃபார் ஆல் த எமர்ஜென்சிஸ் நியர்பை ஹாஸ்பிட்டல் என்ன இருக்குது பெஸ்ட்டு. ஆர் நீங்களுக்கு வந்து ஓன்லி ஒரு ஃபீவர் வந்துருச்சு, அதுக்கு நீங்கள் எங்கே போகணும்? கார்டியாக் எமர்ஜென்சினா டைரெக்டாக நீங்கள் ஒரு ப்ரைமரி சென்டருக்கு போகணும். லைக் அந்த கேத் லேப் ஃபெசிலிட்டி இருக்கிறது, அந்த ஸ்டென்ட் போடுறது லோகா, ஆர் ஸ்ட்ரோக் இருந்தால் நம்ம மருந்து கொடுக்கறது லோகா, அந்த லோகோ சென்டருக்கு வந்து நீங்கள் போகிறது பெட்டர். ஓகே சார். ஸோ தேங்க்யூ ஸோ மச் அகெயின் ஃபார் ஜாயினிங் வித் அஸ் டுடே. தேங்க்யூ ஸோ மச். அனைவரும் உங்கள் குடும்பத்தோட மன ஆரோக்கியத்தோட உடல் ஆரோக்கியத்தோட இந்த தீபாவளியை வந்து கொண்டாடுங்கள். அண்ட் ப்ளீஸ் டேக் கேர் ஆஃப் யூர் ஹெல்த். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜீவிகா. நன்றி, வணக்கம்.